சூப்பரான வாழைக்காய் வறுவல்மா. இதை வந்து வாங்கம்மா. இதை வந்து லேசாக உப்பு போட்டு லைட்டாக அவிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப கொலைய விடக்கூடாது, அவிச்சு வச்சுருக்கேன். வாயுங்கிறதால அவிச்சு வச்சுருக்கேம்மா. இப்போ பாருங்கள். இப்போ கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் ஊற்றணுமா. அரை ஸ்பூன் கடுகுமா, அரை ஸ்பூன் சோம்புமா. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயம் தான், ஒரு சின்ன சைஸு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, பூண்டு அரைச்சி, பெரிய பல் பூண்டு பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேம்மா. அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். தேவையான பெருங்காயத்தூள் போட்டுக்கோ. நல்லா கடுகும் சோம்பும் நல்லா வெடிக்கட்டும். இது வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாமா. தேவையான வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் செவக்கணும் வெங்காயம். இதுக்கு லைட்டாக உப்புத்தூள் லேசாக போட்டுடலாம். அப்போ சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். வாழைக்காய் 2 வாழைக்காய்மா, பெரிய வாழைக்காய். அதை வந்து லேசாக உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். ரொம்ப கொலைய விடக்கூடாது. இந்த மாதிரி மெத்தடில் செய்ய சூப்பராக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளோடு ஷேர் பண்ணுங்கள். இதை போடுறோமா, அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதனால் இருந்துருங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய பல் பூண்டு. வாழைக்காய் வாயுங்கிறதுனால நான் அப்படி சேர்த்துருக்கேம்மா. இதையும் சேர்த்துக்கிண்டுங்க. அந்த கிண்டையிலே நல்ல வாடையாக இருக்குது பாருங்க. ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்மா எண்ணெயிலே. அதையும் சேர்த்துக்கிண்டுங்க. வீட்டிலா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாத்தூள் வாசத்துக்கு அடி போடுறேன். கரம் மசாலாத்தூள் அதையும் சேர்த்துக்கிண்டுங்க. எதுக்கு எண்ணெயில் கிண்டுறோம்னா கொஞ்சம் பச்சை வாடை இருக்காது. அதுக்கு தான் இந்த வாழைக்காயை இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து வெங்காயத்தில் லேசாக உப்பு போட்டிருக்கோம். இதில் வாழைக்காயும் லேசாக உப்பு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் பார்த்து போடுங்கம்மா. சாம்பார் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். லைட்டாக போடுங்க உப்பு பார்த்து. பெப்பர் சோம்பு மிளகு எல்லாமே போட்டிருக்கோம். பூண்டெல்லாம் பெருங்காயத்தூள் வேறு போட்டிருக்கோம். அதனால் வாய்வு இருக்காது, நல்லா சாப்பிட்லாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நல்லா கிளை மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு போலன்னு வறுத்து பாருங்கள். ரொம்ப கொலைய விடக்கூடாது. அதே மாதிரி மெத்தடில் செய்யுமா. என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாமா. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி. இதே மாதிரி செஞ்சுமா. பாய்மா. இதே மாதிரி வாழைக்காய் செய்யுங்க. தொடர்ந்து பாருங்கள், வீடியோ பாருங்கம்மா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்மா.